ஆஹ் 18 நாட்கள் பகவத் சொல்லுங்க மாதாஜி. அதை சொல்ல வரேன், சொல்லுங்க மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி, ஆரம்பிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே ஹரே 18 கிருஷ்ணா. நாட்கள் பகவத்கீதை. ஹரே கிருஷ்ண பிரபு. 18 நாட்கள் பகவத்கீதை கிளாஸ்க்கு ஆறாவது நாள். இன்னைக்கு ஆறாவது நாள் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். கிளாஸ் போறதுக்கு முன்னாடி குரு பிரணவம் வந்திருக்க சொல்லிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलम् श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण भक्तान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुत देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरे त्विषे नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिनि। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம நேத்திக்கு பார்த்த அத்தியாயத்தோட பெயர் யாராவது சொல்றீங்களா? என்ன அத்தியாயம் பார்த்தோம்? அந்த அத்தியாயத்தோட தலைப்பு என்ன? யாரு சொல்றீங்க? நேத்துக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட தலைப்பு என்ன? ஹரே கிருஷ்ணா. லாவண்ய மாதாஜி வரல எனக்கு. நேத்திக்கு வரல நம்ம போகுது. பார்த்த அத்தியாயத்தோட பெயர் என்ன? என்ன யோகம் பார்த்த மாதாஜி, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. யாருக்குமே ஞாபகம் இல்லையா? நேத்திக்கு நம்ம பார்த்த அத்தியாயத்தோட தலைப்பு ஸ்கிரீன்லயே தெரியுதே. மாதாஜி, ஃபர்ஸ்ட் பார்த்தோம். ஹரே கர்ம யோகம். சொல்லுங்க. கர்மயோகம் கர்மயோகம் ஏற்கனவே மூன்றாவது வேற அத்தியாயம் படிச்சோம். மாதாஜி. இதுல நேத்து பார்த்த அத்தியாயம் யாருடைய உணர்வுல மாதாஜி? சந்நியாச யோகம், கிருஷ்ண உணர்வில் நாம் செய்யக்கூடிய செயல் அப்படின்றத நம்ம பார்த்தோம் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எனிஹவ் கர்ம யோகம் என்பது சந்நியாச யோகத்தை விட உயர்ந்தது. செயலற்று இருப்பதை விட நம்முடைய செயல்களை கிருஷ்ண உணர்வில் செய்வது வந்து சாலச் சிறந்தது அப்படின்றத பார்த்தோம். அந்த நிஷ்காம கர்மத்துல இருக்கிறது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து நம்மளுடைய கர்ம பலன்கள்ல அந்த பந்தத்துல இருந்து விடுவிக்கும். கிருஷ்ணரோட உணர்வோட நம்ம அந்த செயல்களை செய்யும் போது நாம் இந்த நிஷ்காம கர்மத்தை
செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னையோட அத்தியாயத்தோட பெயர் அஷ்டாங்க யோகம். இன்னைக்கு 6வது அத்தியாயத்துல இருக்கோம். நம்ம ஏற்கனவே பார்த்தது போல 18 அத்தியாயங்கள் இருக்கு பகவத்கீதையில. முதல் 6 அத்தியாயம் நமக்கு வந்து கர்ம யோகத்தை சொல்லி தருது. அதுல இன்னையோட கடைசி அத்தியாயம் பார்க்கிறோம் நம்ம. 6வது அத்தியாயம் அஷ்டாங்க யோகம் என்பது இதன் பெயர். இந்த இதுல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அஷ்டாங்க யோகத்தில் எப்படி முன்னேறுவது, அதோட வேறுபட்ட நிலைகள் என்ன, அந்த யோகத்தை செய்வதற்கு மனதை கட்டுப்படுத்துவது ஏன் முக்கியம், இவ்வாறு உயர்ந்து செல்லும் போது அஷ்டன்னா 8, அந்த 8 நிலைகளை உயர்ந்து செல்லும் போது தோல்வியுற்ற ஒரு யோகியோட நிலை என்னவாக இருக்கும். முடிவுல வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பற்பல யோகங்கள் இருந்தாலும் பக்தி யோகம் தான் மிக உயர்ந்த யோகம் அப்படின்றத சொல்றார். சோ நம்ம செஷன்ல போலாம் இப்போ. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத ஷஷ்டோத்யாயः தியான யோக. சமஸ்கிருதத்துல இந்த அத்தியாயத்தோட பெயர் தியான யோகம். நமக்கு பிரபாதர் கொடுத்திருக்கிறது அஷ்டாங்க யோகம் அப்படின்னு பார்க்கணும். ஓகே, வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச அநாஸ்ரிதக கர்ம பலம் காரியம் கர்ம கரோதி யக ச சந்நியாசி ச யோகி ச ந நிரக்னிர் ந சாக்ரியக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இங்க வந்து பலன்களோட அந்த கர்மத்தின் பலன்கள்ல பற்று இல்லாம இது என்னுடைய கடமை, அதை நான் நிறைவேற்றுகின்றேன் அப்படின்ற உணர்வுல செயலாற்றுகிறார்களே அவர்கள்தான் சந்நியாசி. அதை விடுத்து அந்த அந்த உண்மையான கிருஷ்ண உணர்வு இல்லாம வேள்வி நெருப்பையே மூட்டாதவர்களும் செயலற்று இருப்பவர்கள் வந்து சன்னியாசி கிடையாது அப்படின்றதோட பகவான் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க என்னோட முதல் ஸ்லோகத்துல. யோகம்னா என்ன அப்படின்றத பார்த்தோம். எது பகவானையும் பக்தனையும் கனெக்ட் பண்ணக்கூடியதோ அது வந்து யோகம் அப்படின்னு பார்த்தோம். அந்த இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த அஷ்டாங்க யோகத்துல இது வரைக்கும் நம்ம என்னென்ன யோகங்கள் பார்த்தோம். கர்ம யோகம்னா என்னன்னு பார்த்தோம். சாங்கிய யோகம், சாங்கிய தத்துவத்தை பார்த்தோம். சாங்கிய யோகம், கர்ம யோகம், அதுக்கப்புறம் ஞான யோகத்தை வந்து பார்த்தோம். பக்தி யோகம். இன்னைக்கு நம்ம பாக்குறது அஷ்டாங்க யோகம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 8 நிலைகள் இருக்கின்றது. முதல்ல பாத்தீங்கன்னா யமம் அப்படின்னாக்கா வெளிப்புற பண்புகள், இந்த தவறான விஷயங்களை வந்து விடுவித்து இருக்கின்றது. நமக்கு நம்ம அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்துல கொடுத்திருக்கிறது 4 விதமான ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்லப்பட்டிருக்கு. நியமம் அப்படின்னாக்கா உட்புற பண்புகள், புற தூய்மை, அகத்தூய்மை. யமம் என்பது புற தூய்மை, நியமம் என்பது அகத்தூய்மை. எந்தெந்த செயல்களை நியமங்களை கடைபிடிக்க வேண்டுமோ அது. ஆசனம், அடுத்த நிலை பார்த்தீங்கன்னா ஆசனம். ஓகே, தூய்மை அடைஞ்சாச்சு, அகத்தூய்மை புற தூய்மை அடைஞ்சாச்சு. அடுத்து நம்ம அடுத்த நிலைக்கு நம்ம தயாராகும். அந்த எங்க அமர்ந்து நம்ம தியானம் செய்ய வேண்டுமோ அந்த உட்காரம் இடம் எப்படி இருக்க வேண்டும், அதன் நிலைகள் என்ன, அதெல்லாம் வந்து அந்த ஆசனம் அதுல வருது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிராணயாமம். பிராணயாமத்துல என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா அந்த மூச்சு பயிற்சி. அந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியிடும் போது அதுல வந்து நம்மளுடைய மனதை நிலைநிறுத்தி அந்த அதை வந்து கவனமா பாக்குறது. அடுத்த நிலை வந்து பிரத்யாகாரம். பிரத்யாகாரம்னா இந்த புலன்களை அடக்குதல். இந்த பிராணயாமம் செய்யும் போது அந்த 5 புலன்களை வந்து ஒருங்கிணைக்கிறது, கட்டுப்படுத்துறது. அடுத்தது தாரணை. புலன்களை கட்டுப்படுத்திய பிறகு ஆட்டோமேட்டிக்கா மனதை வந்து ஒருமுகப்படுத்தணும். இதெல்லாம் ஒரு நிலையில வந்ததுக்கு அப்புறம் தியானம். எப்படி ஒரு காற்று இல்லாத இடத்துல இந்த தீபம் வந்து நிலையாக எரிகின்றதோ அது போல மனதை வந்து இங்க அங்க சடையாம ஒரே இதுல வந்து நிலைத்து இருப்பது. அதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சமாதி. பகவானோட ஒன்றிணைகிறது, அது வந்து சமாதி. ஒருமித்தல் வந்து ஒருங்கிணைப்பு அப்படின்னு பாக்குறோம். 6வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பந்துர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய
येनात्मैवात्मनाजिद अनात्मनस्तु சத்ருத்வே வர்தேதாத்மைவ சத்ருவத். மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும். ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ மனது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அது நண்பனா எதிரியான்னு பார்த்தா இரண்டுமே. எப்ப மனதை நாம் கட்டுக்குள் கொண்டு வருகின்றோமோ அது நமக்கு ஒரு உற்ற நண்பன். ஏன்னா அலைப்பாயக்கூடிய ஒன்று இல்லையா? ஐம்புலன்கள் தான் இந்த உடல் என்ற நகரத்திற்கு வந்து நுழைவு வாயில் பாக்குறோம். 9 வாயிற்கதவுகள் இருக்கு அப்படின்னு. சோ அந்த மனம் வந்து அந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 வந்து சஞ்சலத்தை உண்டு பண்ணக்கூடியது. ஏன்னா எங்கெல்லாம் புலன்கள் போகுதோ அங்க மனம் போகும். சோ அந்த மனதை கட்டுப்படுத்தியவனுக்கு அந்த மனதாகப்பட்டது சிறந்த நண்பனாக இருக்கின்றது. ஆனால் அதை செய்ய தவறியவனுக்கு அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். நம்ம நம்ம இந்த 2வது அத்தியாயத்துல பாக்குறோம். மனசு வந்து புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு புலன் கூட பௌதீகமாக தள்ளப்பட்டுச்சு அப்படின்னாக்கா நம்ம வீழ்ச்சி அடைந்து விடுவோம் அப்படின்னு பார்க்கணும். சோ மனது வந்து மிகவும் வந்து வலிமையான ஒன்று. அது நம்மள வந்து ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் கொண்டு செல்லும், இழிவு பாதைக்கும் கொண்டு செல்லக்கூடிய தன்மை அதற்கு உண்டு. அதனால மனதை கட்டுப்படுத்தினால் அது நண்பன், அது மனது நம்மை கட்டுப்படுத்தினால் அது நமக்கு மிகப்பெரிய விரோதி. 10வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிங்க யாராவது ஒருத்தர். ஹரே கிருஷ்ணா. யோகி யுஞ்சித சததம் ஆத்மானம் ரகசி ஸ்தித ஏகாகி ஜத சித்தாத்மா நிராசீர் அபரிக்கிரக. யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்போதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்போதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளில் இருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ யமம் என்பது வெளிப்புற பண்புகள், இந்த புற தூய்மை. சோ நம்மளுடைய உடல், மனம் மற்றும் ஆத்மா அதை எப்பொழுதும் பரமனுடைய தொடர்பில் ஈடுபடுத்த வேண்டும். ஒரு செயல் செய்தாலும் அது பகவானோடதுல நம்ம ஈடுபடுத்தணும். அப்ப அவங்க அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னாக்கா அவங்க வந்து ஒரு தனிமையான இடத்தில் இருந்தால் இந்த இந்த சஞ்சலம் அடையக்கூடிய தன்மை இருக்காது. தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்தோட எப்பவும் கட்டுப்படுத்த வேண்டும். அவங்க எப்ப தனிமையான ஒரு இடத்துக்கு போறாங்களோ அப்ப ஐம்புலன்கள் எங்கேயுமே வந்து அலைப்பாய முடியாது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா மனதும் வந்து கட்டுக்குள் ஆயிடும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும். நான் தான், இது என்னோட குடும்பம், நான் தான் இதை அனுபவிக்கிறேன், இதுக்கு நான் தான் உரிமையாளன், இது என் வீடு, என் சொந்தம், என் குடும்பம் அப்படின்ற அந்த உரிமை உணர்வுகளில் இருந்தும் ஆசைகள்ல இருந்தும் அவன் விடுபட்டு இருக்க வேண்டும். சோ யம அப்படின்னு பார்த்துட்டோம். ஆசனா வாசிங்க மாதாஜி. 11, 12 பிரபுஜி யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. முகமது அலி பிரபு வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே ஸ்கிரீன் கிருஷ்ணா தெரியுதுங்களா? மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லதா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. தேசே டக்குன்னு வர மாட்டேன். கரெக்டா பிரதிஷ்டாப்ய வாசிக்கிறீங்க. ஸ்திரம் ஆசனம் ஆத்மன நாத் யுச்சரிதம் நாதி நீசம் சைலாஜின குஷோத்ரம் தத்ரை காக்ரம் மன கிருத்வா யத சித்தேந்திரித்ய கிரிய உபவிஷ்யாசனே புஜந்த்யாத் யோகம் ஆத்ம விஷுத்தியே. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்கான யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆசனா நம்ம அந்த இந்த அஷ்டாங்க யோகத்தை பயில்வதற்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் அது எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு தனிமையான இடத்தில் சென்று. ஏன்னா அப்பதான் வந்து நமக்கு அந்த ஜட ரீதியான விஷயத்துல வந்து புலன்கள் வந்து செல்லாது. தனிமையான இடத்தில் சென்று அந்த நிலம் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் உயரமாகவும் இருக்கக்கூடாது, தாழ்வாகவும் இருக்கக்கூடாது, தூய்மையான இடமாக. இப்ப எங்க நமக்கு வந்து தூய்மையான இடங்கள் இருக்கு இல்லையா? அந்த நீர்நிலைகளாக இருக்கட்டும்,
இந்த கங்கை, யமுனா, சரஸ்வதி அந்த மாதிரியான புனித நதிகளோட சைட்ல இருக்க வேண்டும். மென்மையான துணியினால் அதை வந்து மறைக்க வேண்டும். தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா, ஏன்னா தியானத்துல ரொம்ப நாள் அவங்க வந்து அப்படி லயிச்சு இருக்கிறதுனால எந்த தொந்தரவும் டிஸ்டர்பன்ஸ் வராது அவங்களுக்கு. அதனால அந்த தர்பை புல், அதுக்கு மேல மான் தோல், அதுக்கு மேல மென்மையான துணி அப்படி இருக்கணும்னு சொல்றாங்க. அதுல ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி எந்த வேலையும் செய்ய முடியாது. மனம், புலன்கள், செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். சோ இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்யும் போது என்ன ஆகும்? இதயம் தூய்மை அடையும். இதயம் தூய்மை அடையும் போது அதன் உள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை நம்மால் உணர முடியும். சோ அதுக்குதான் அடுத்த லெவலுக்கு நம்ம போறோம். 15வது ஸ்லோகம் மாதாஜி, பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரத்யஹார யுஞ்ஞன்ன ஏவத் சதாத்மானம் யோகி நியத மானச சாந்திம் நிர்வாண பரம மத் சம்ஸ்தாம் அதிகச்சதி. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை கிருஷ்ணலோகத்தை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த மாதிரியான செயல்கள்ல உடல், மனம் மற்றும் செயல்களை வந்து இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தொடர்ந்து அதை பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க. அப்ப அந்த மனசாகப்பட்டது ஒழுங்குபடுத்தப்படுகின்றது. அதனால இந்த பௌதிக வாழ்வை கலைந்து இறைவனோட திருநாட்டை அடைகின்றார்கள். இறைவனோட திருநாடு என்னதுங்க? கிருஷ்ணலோகம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். 16வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. யோகோ அஸ்தி நசைகாந்தம் அனிஷ்ணதः நசாதி ஸ்வப்ன சீலஸ்ய ஜாகிரதோ நைவ அர்ஜுனா. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, யோகி ஆவதற்கு வாய்ப்பே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டுக்குள் இருக்க வேண்டும். உணவு, உறக்கம், கேளிக்கை அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கட்டுக்குள்ள இருக்க வேண்டும். நம்மளுடைய வாழ்வியல் பாடம் இது இல்லையா? இப்பெல்லாம் நமக்கு எங்கு பார்த்தா கிளினிக் இருக்கு, நோய் அதிகமா இருக்கு. ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு பெஸ்டிசைட் ஃபுட் தான் சாப்பிடுறோம் இல்லையா? மருந்து ஊட்டப்பட்ட உணவுகள் தான் சாப்பிடுறோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் ரொம்ப மாறி போச்சு. சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடியே வந்து நம்மளுடைய அந்த இரவு சாப்பிடக்கூடிய சாப்பாடெல்லாம் முடிச்சிடணும்னு சொல்றாங்க. ஆனா அது எங்க நமக்கு இப்ப சாத்தியமாகின்றது? எப்ப நம்ம அதனால இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதிகமாக உணவு உண்பதோ அல்லது குறைவாக உண்பதோ எல்லாம் ஒரு லிமிட்குள்ள இருக்கணும். அது போல உறக்கமும் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்டவர்கள் யோகி ஆவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றத இங்க சொல்றாங்க. ஏன்னா இது இது ஒரு ஒரு ஒழுக்கப்பாடு இல்ல அப்படின்னாக்கா புலன்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து ஆசிலேட் ஆகும், சஞ்சலம் அடையும். அப்ப மனதை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நியம. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. நியம யுக்தாகார விஹாரஸ்ய யுக்தசேஷ்டஸ்ய கர்மசு யுக்தஸ்வப்னவேவ போதஸ்ய யோகோ பவதி துக்கஹ. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த விஷயங்கள் உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை எல்லா பழக்கங்களையும் நெறிப்படுத்தியவன். இப்படி ஒரு ஒரு ஒழுக்க கட்டுப்பாடோட இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த யோக பயிற்சியை பயில முடியும். அதன் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். பக்தனுக்கு மட்டும்தான் துன்பங்களை வந்து துன்பங்களாவே தெரியாது. ஆனா நம்ம 2வது அத்தியாயத்துல பாக்குறோம், யோகியானப்பட்டவனுக்கு கூட, அந்த அருவவாதிகளுக்கு கூட இந்த இன்ப துன்பம்ன்ற சுழற்சி இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். தாரணா. 18வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யதா விநியதம் சிததம் ஆத்மன் ஏவாதிஷ்டதே நிஸ்பிருஹ சர்வ காமோப்யோ யுக்த யுச்யதே ததா. யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனத்தின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும்போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த யோகத்துல இருக்கக்கூடியவங்க தன்னுடைய அந்த யோக பயிற்சியின் மூலமாக
மனதோட செயல்களை எல்லாம் ஒழுங்குபடுத்த முடியும். ஏன்னா அவங்க முதல்லயே ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா, யம நியம பிராணயாம ஆசனம் அதெல்லாம் பாக்குறோம். சோ ஒரு அமைதியான இடத்துல இருக்கும்போது புலன்கள் வந்து சஞ்சலப்படாது. அதனால மனது கட்டுப்படுத்தப்படுகின்றது. அதை மீண்டும் மீண்டும் பயிற்சி செய்யும் போது பாத்தீங்கன்னா மனதோட செயல்கள், ஏன்னா மனதோட தன்மையே வந்து சஞ்சலமான ஒன்று, அலைப்பாயக்கூடியது. ஆனா இந்த பயிற்சியின் மூலமாக அதை நம்ம ஒழுங்குபடுத்த முடியும். அப்படி ஒழுங்குபடுத்தி விட்டால் இது ஜட ஆசைகள்ல இருந்து விடுபட்டு இருக்க முடியும். அப்படி விடுபட்டு அந்த மனதை கட்டுக்குள் கொண்டு வந்தவர்கள் தான் நிலை பெற்றவர்கள், நன்கு நிலை பெற்றவர்கள், இந்த யோக பயிற்சியில் நன்கு நிலை பெற்றவர்கள். அப்ப இங்க என்ன ஆகுது, கவனத்தை ஒருமித்து ஒரே இதுல வந்து அவங்க கொண்டு வராங்க அப்படின்றத பாக்குறோம். அடுத்த நிலை தியான. வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரளா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரளா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதோ தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமோ ஸ்மிருதா யோகினோ யத சித்தய்ய சித்தஸ்ய யுஜ்ஜதோ யோகம் ஆத்மன. காற்று வீசாத இடத்திலுள்ள தீபமும் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ தியானம் அந்த நிலையில எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, எப்படி காற்றே இல்லாத இடத்துல ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தால் அது வந்து நிலையா ஸ்திரமாக ஒரே கோட்ல இருக்கு இல்லையா, அது போல மனதை வந்து அவங்க ஒருமித்து ஒரே நிலையில இருக்காங்க. சோ இதை அப்படியே முன்னெடுத்து செல்லும்போது பாத்தீங்கன்னா அவங்க அடுத்த நிலை, அந்த சமாதி நிலையை அடைகின்றார்கள் பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 20ல இருந்து 23 வரைக்கும் வாசிங்க. புஷ்பா மாதாஜி இருக்கீங்களா? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இருக்கேன் மாதாஜி, அவங்க வாசிக்கட்டும். யத்ரோ அபரமதே சித்தம் நிருத்தம் யோக சேவையா யத்ர சைவாத்மனாத்மானம் பஷ்யன்ன ஆத்மனி துஷ்யதி சுகம் ஆத்யந்திகம் யத்தத் புத்தி கிராஹயம் அதீந்திரியம் வேத்தி யத்ரன சைவாயம் ஸ்னிதஸ்தலதி தத்வதக யம் லப்த்வா சாபரம் லாபம் மன்யதே நாதிகம் ததக யஸ்மின் சிதிதோன துக்கேன குருணாபி விஷாயதே தம் வித்யாத் துக்க சம்யோக வியோகம் யோக சம்ஜிதம். சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவது இல்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கிறான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை. இதுவே ஜட தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களிலிருந்து பெறப்படும் உண்மையான விடுதலை ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ அந்த சமாதி என்று அழைக்கப்படுறதுதான் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த பக்குவமான நிலை. 8 நிலைகள் பார்த்தோமே, அதுல உயர்ந்த நிலை வந்து சமாதி. சோ அந்த மனம் வந்து யோக பயிற்சி மூலமாக ஜட செயல்கள்ல இருந்து முழுமையாக விலகி இருக்கின்றது. சோ இங்க எது ரொம்ப பிரதானமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த மனது. சோ அஷ்டாங்க யோகம் செய்யறதுக்கு மனது வந்து ஒருநிலைப்படுத்தப்பட்டால் ஒழிய இது சாத்தியம் இல்லை அப்படின்றத பாக்குறோம். அந்த தூய மனதால அந்த ஆத்மா பரமாத்மா நமக்குள்ளார இருக்கக்கூடிய நம்மளால உணர முடியுதா? நம்ம இன்னும் நிறைய நிலைகளை நம்ம வந்து கடக்கும். சோ நம்ம பாக்குறோம் சாஸ்திரத்துல ஒவ்வொருத்தருடைய இதயத்துக்குள்ளேயும் ஆத்மா வந்து 5 விதமான வாயுக்கள்ல மிதந்துன்னு இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அந்த ஆத்மா கூடவே பரமாத்மாவும் இருந்து சாட்சியாக நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் வந்து கண்காணிக்கிறார் அப்படின்னு. ஆனா அதை நம்மளால உணர முடியுதா? சோ இங்க இந்த அஷ்டாங்க யோகத்துல பயிற்சி செய்யக்கூடிய யோகிகள் தூய மனதால தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு அப்படின்னு பாக்குறோம். சோ அவங்க வந்து தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிக்கின்றார்கள்.
சோ அதனால அப்படி அந்த திவ்யமான ஆனந்தத்தை பெற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிலைத்து நிற்கின்றார்கள். அதுதான் வந்து உயர்ந்த ஆனந்தம். அதனால அவங்களுக்கு வந்து இந்த பௌதிக ரீதியான துன்பங்கள்ல வந்து அவங்களுக்கு வந்து பெரிதாக எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா துரோணர் வந்து 100 கௌரவர்கள் 5 பாண்டவர்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கிறார் போர்க்கலைகளை. அத்தனை பேர்லயும் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் தான் ரொம்ப போக்கஸ்டா இருந்தாரு. ரொம்ப வந்து ஒரு குறிக்கோளோட இருந்தார் அப்படின்றத பாக்குறோம். அது மட்டுமல்ல, பஞ்சபாண்டவர்கள் வந்து வனவாசம் போகும்போது 12 வருடங்கள் வனவாசமும் 1 வருடம் அஜ்ஞானவாசமும் இருக்காருங்க. அப்ப 12 வருஷம் வந்து வனவாசத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா திரௌபதியோட சுயம்பரம் வருது. அப்ப மேல வந்து அந்த மீன் சுத்திட்டே இருக்கும். அதோட பிம்பம் வந்து கீழே இருக்க தண்ணியில வந்து தெரியும். கீழே இருக்கிற அந்த பிம்பத்தை பார்த்தே வந்து அந்த மேல சுத்திட்டே இருக்கக்கூடிய அந்த மீனை வந்து அவரு அம்பெய்து கொல்லணும். அந்த மாதிரி அவர் வந்து அந்த சுயம்பரத்துல திரௌபதி சுயம்பரத்துல வெற்றி வாகை சூடி திரௌபதியை மணமுடித்தார் அப்படின்னு பாக்குறோம். அப்படிப்பட்ட ஆஹ் ஒரு ஒரு உறுதியான மனநிலையோட இருந்த அர்ஜுனன் இப்ப பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அஷ்டாங்க யோகத்தை பத்தி சொன்ன உடனே கிருஷ்ணர் கிட்ட என்ன சொல்றாரு பாருங்க. 34வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्णा माता जी। ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண. संजयम யாராவது अहम कृष्णा प्रमादि बलवत् दृढं दस्याहं निग्रहं मन्ये वायोर இவசு துஷ்கரம். கிருஷ்ணா மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகின்றது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. சோ இங்க அர்ஜுனன் எப்படி ஒரு ஸ்திரமாக உறுதியோடு இருந்த அந்த அர்ஜுனன், போக்கஸ்டா இருந்த அர்ஜுனன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூடயே இருக்காரு. அவர் வந்து கிருஷ்ணர் கிட்ட சொல்றாரு. என்னன்னு சொல்றாரு? கிருஷ்ணா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும், அது வந்து அலைபாய்ந்து கொண்டே இருக்கு, அமைதியே கிடையாது அதுக்கு. குழப்பங்கள் நிறைய நிறைஞ்சது, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, அடங்காதது, அதை வந்து கட்டுக்கோப்புல கொண்டு வர முடியாது. ஈவன் நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும்போது கூட கொஞ்ச நேரம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லா நமக்கு என்ன நடந்ததோ அங்கெல்லாம் வந்து மனசு வந்து போய்கிட்டே இருக்கும். அதை அடக்குவது மிகவும் கடினம். அதே சமயத்துல சக்தி மிகுந்தது. இப்ப நம்ம வந்து கோலோக விருந்தாவனத்தோடைய அந்த அது எப்படி இருக்கும்ன்ற வர்ணனைகளை பார்த்தா உடனே மனசு வந்து கோலோக விருந்தாவனம் மாதிரி போய் அங்க இருந்துட்டு வந்துரும் இல்லையா? அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அப்படிப்பட்ட மனதை வந்து எப்படி அடக்குறது அப்படின்னு கேக்குறாரு அர்ஜுனன். எப்படிப்பட்ட அர்ஜுனன்? இவ்வளவு போக்கஸ்டா அந்த அர்ஜுனன், திரௌபதி வஸ்திரபரணமாக இருக்கட்டும், இல்ல அந்த போர்க்கலைகளை அவர் கற்றுக்கொண்டதாக இருக்கட்டும், அவ்வளவு ஒரு ஸ்திரமாக இருந்த அந்த அர்ஜுனன் இங்க கிருஷ்ணர் கிட்ட சொல்றார். நமக்காக கிருஷ்ணரிடத்தில் வந்து அர்ஜுனன் இந்த கேள்விகளை இந்த சந்தேகங்களை எழுப்புகின்றார். மனதை அடக்குவது ரொம்ப கடினமானதாக எனக்கு தோன்றுகின்றது அப்படின்னு. காற்றை கூட அடக்கிடலாம் போல இருக்கு. ஆனா அந்த மனசை அடக்குவது வந்து மிகவும் கடினம். காற்றை எப்படி நம்ம அடக்க முடியும்? காற்று எல்லா இடத்துலயும் வியாபித்து இருக்கு. அதை கூட நான் அடக்கிடுவோம் போல இருக்கு. ஆனா மனசை அடக்குவது கடினமா இருக்குது. ஆளானப்பட்ட அர்ஜுனனுக்கே அப்படின்னாக்கா அப்ப நம்மளுடைய நிலையெல்லாம் என்ன இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி வாசிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச அசம்சயம் மகாபாகோ மனோ துர்நிகிரகம் சலம் அபியாசேன து கௌந்தேய வைராகியேன ச கிருத்யதே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணர் எங்க என்ன சொல்றாரு? அர்ஜுனன் சொன்னதை அப்படியே வந்து ஒத்துக்கிறாரு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தி மகனே. ஒரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம வந்து இம்பைப் பண்ண வேண்டிய குவாலிட்டிஸ். கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துலயும் அர்ஜுனன் வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய குட் குவாலிட்டிஸ வந்து அவர் வந்து எப்பவுமே குளோரிஃபை பண்றாரு. நம்மளும் வந்து நம்மளுடைய சப்பார்டினேட்ஸ் கிட்டையும் நம்மளுடைய குடும்ப அங்கத்தினர்கள் கிட்டையும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நிறைகளை வந்து நம்ம வந்து இது பண்ணணும்.
கிருஷ்ணர் இங்க வந்து முழுமையா என்ன சொல்றாரு, அஷ்டாங்க யோகத்தை பத்தி சொல்றார். அதுல மனதை வந்து ஒருமித்து இருக்கணும், அதை கட்டுப்படுத்தணும்னு சொல்றார். அந்த நேரத்துல அர்ஜுனன் அதையும் வந்து நெகட்டிவா சொல்றார். மனசை அடக்க முடியாது போல இருக்கணும்னு. அதுக்கு கிருஷ்ணர் உடனே எப்படி சொல்றார், அவங்களுடைய பாணியிலேயே அவர் போறார். ஆமா, நான் வந்து ஒத்துக்கிறேன், நீ சொல்றத வந்து உண்மை என்று ஒத்துக்கொள்கின்றேன். அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகம் இல்லாமல் கடினம். அவர் சொல்றது என்ன 100 மடங்கு அதிகமா அதை வந்து அக்செப்ட் பண்றாரு. ஆனால் ஆனா என்ன ஆகும், அத தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியம். நம்ம அதை பிராக்டிஸ் பண்ண அது வந்து கட்டுக்குள் கொண்டு வரப்படும். அது போல எந்த ஒரு செயல்களையும் வந்து பற்றில்லாம செய்யும் போது மனது வந்து கட்டுக்குள் கொண்டு வரப்படும் அப்படிங்கிற. அதனாலதான் நம்ம அந்த வாழ்நாள் முழுவதும் என்ன நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்றோமோ அதுதான் மரணத்தின் தருவாயில் நமக்கு நினைவலைவுகளாக இருக்கும். எதுக்காக நம்ம வந்து சொல்றோம், எப்பொழுதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக நீங்க வந்து ஹரிநாமம் செய்யணும் அப்படின்ட்டு. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய புனித நாமங்களை நாம் உச்சாடனம் செய்யும்போது என்ன ஆகுது, நமக்கு ஏதாவது ஃப்ரீ டைம் கிடைச்சா கூட பகவானுடைய திருநாமத்தை நம்ம வந்து உச்சாடனம் செய்யணும். ஏன்னா இந்த இந்த காலனாகப்பட்டது, நமக்கு மரணம் என்பது எப்போது வேண்டுமானாலும் வரலாம். பரீட்சித் மகாராஜருக்கு மட்டும்தான் அவருடைய மரணம் எப்ப வரும்ன்றது தெரிஞ்சிச்சு இல்லையா? ஆனா நமக்கு வந்து எப்ப வேண்டுமானாலும் வரலாம், அது தெரியாது. நம்மளுடைய இது வந்து ரொம்ப நிலையற்ற ஒன்று. அதனால எப்போதும் பகவானுடைய ஸ்மரணத்தில் இருக்கணும். இல்ல எனக்கு இது வந்து இது இல்ல அப்படின்னாக்கா ஓகே, அப்ப திருப்பி நம்ம பிறப்பு இறப்புன்ற அந்த சுழற்சியில நாம மாட்டிட்டு கஷ்டப்பட வேண்டியதுதான். அதனால இங்க அர்ஜுனன் கிட்ட கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, மனதை கட்டுப்படுத்துவது கடினம், நான் ஒத்துக்கொள்கின்றேன். ஆனால் தகுந்த பயிற்சி பற்றின்மை. நம்ம பற்றோட ஒரு செயலை பண்ணும்போது அதோட பலன்கள்ல ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து பந்தம் ஏற்படுகின்றது. அந்த பலன்கள் மேல இருக்கிறதுனால நம்ம மீண்டும் மீண்டும் அந்த செயலை செய்யறோம். அப்ப மனசு அதிலேயே வந்து லயிக்கப்படுகின்றது. அதனால செயல்களை வந்து பற்றின்றி செய்யும் போது இந்த மனதை கட்டுப்படுத்துவது சாத்தியம் என்று இங்க அர்ஜுனிடத்தில் கிருஷ்ணர் சொல்றார். முன்னமே பார்த்தது போல மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியா அப்படின்னு கேட்டோம்னா, எப்ப மனதை நாம் கட்டுப்படுத்துகின்றோமோ அது நம்முடைய நண்பன். மனது எப்பொழுது நம்மை கட்டுப்படுத்துகின்றதோ நாம் அதனுடைய மனம் வந்து எதிரி என்று அழைக்கப்படுகின்றது. இப்ப பார்த்தோம் அஷ்டாங்க யோகத்துல என்னென்ன நிலை பார்த்தோம். யமம், நியமம். யமம் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதை விட்டுறது, புற தூய்மை. நியமம் எதை செய்ய வேண்டுமோ அதை கடைபிடிப்பது, அகத்தூய்மை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆசனா, அந்த அமரக்கூடிய இடம் எப்படி இருக்கணும், பிராணயாமா, பிரத்யாகார, தாரணா, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தியானம், கடைசியாக சமாதின்னு பார்த்தோம். இப்ப அர்ஜுனனுக்கு வந்து டவுட் வருது. இப்படி நம்ம வந்து ஒரு நிலையும் ட்ரை பண்றோம் இல்லையா? நீங்க சொல்லிட்டீங்க இந்த யோக நிலையில வந்து அவங்க முக்தி அடையும் போது பகவானோட ஒருமிக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இந்த 8 நிலைகள்ல வந்து நான் ட்ரை பண்ணும்போது சப்போஸ் நான் வீழ்ச்சி அடைந்துட்டேன் அப்படின்னாக்கா அவங்களுடைய நிலை என்ன அப்படின்றத வந்து அர்ஜுனன் நீங்க கேட்கிறார். 41வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க மாதாஜி. हरे कृष्णा। प्राप्य ஹரே கிருஷ்ணா. पुण्यकृतां लोकान् उषित्वा शाश्वती समाः सुशीनां श्रीमदां கேகே யோக பிரஷ்டாபிஜாயதே. வெற்றியறியாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. சோ இங்க வந்து அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பதில் சொல்றாங்க. இப்ப நான் அந்த மாதிரி என்னுடைய இதுல வெற்றி அடையலைன்னா அந்த யோகிகளோட நிலை என்ன அப்படின்றது கேட்கிறார். அதற்கு கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின் நல்லூரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். சோ எதற்காக அவங்க வந்து புண்ணிய ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய லோகம் நம்ம பாக்குறோம். 14 லோகங்கள் பகவான் கர்ப்போதகசாயி விஷ்ணுவோட நாபி கமலத்துல இருந்து அந்த தாமரை தண்டுல இருந்து பிரம்மதேவர் இருக்காரு. அந்த தாமரையில அந்த தண்டு இருக்கு இல்லையா, அந்த தண்டுல வந்து 14 லோகங்கள் இருக்கு. அதுல மத்தியில இருக்கக்கூடியது வந்து பூலோகம். மேல 6 லோகங்கள் உயர் லோகங்கள், புண்ணிய லோகங்கள். கீழே வந்து 7 லோகங்கள் இருக்கு. நரகலோகம் முதல் கொண்டு அந்த அந்த 7 லோகங்களை வந்து நம்ம நரகலோகம்னு சொல்றோம். ஆஹ்
அந்த மாதிரியான இந்த புண்ணிய இந்த கர்ம யோகத்துல இந்த அஷ்டாங்க யோகத்துல பிராக்டிஸ் பண்ணவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா இந்த புண்ணிய ஆத்மாக்கள் உயர்லோகங்கள்ல அவங்க போறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். பற்பல வருடங்கள் அங்க எல்லாத்தையும் அனுபவித்த பின் நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் அவங்க பிறக்கிறாங்க. என்ன ஈவன் நம்ம பிரம்மலோகமே சத்தியலோகமே சென்றாலுமே பாத்தீங்கன்னா நமக்கு இந்த பிறப்பு இறப்புன்ற சுழற்சி இருக்கு. நம்ம எப்படி நமக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்கோ அது போல இது ஸ்பிரிச்சுவல் பேலன்ஸ். நமக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் ஸ்பிரிச்சுவல்னு நம்ம சொல்ல முடியாது. புண்ணியங்கள் எவ்வளவு இருக்கோ அதுக்கு ஏத்தாத மாதிரி உயர்ந்த லோகங்கள் சென்று அந்த புண்ணியங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மீண்டும் நம்ம இந்த பூலோகம் வருகின்றோம். அதனால நம்ம இந்த மாதிரியான பாவ புண்ணியங்களில் ஈடுபடாமல் பக்தி தொண்டில் ஈடுபடும் போது நிலையான பகவானுடைய அந்த கோலோக பிருந்தாவனத்தை அடைகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அந்த பற்பல வருடங்கள் உயர்லோகங்கள்ல இன்பங்களை அனுபவித்து அவங்க எங்க பிறக்கிறாங்க? நல்லோருடைய குடும்பத்தில், நல்ல குடும்பத்துல பிறக்கிறாங்க. அப்படி இல்ல அப்படின்னாக்கா செல்வந்தரின் குடும்பத்தில், பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில். எதற்காக இங்க பெரும் செல்வந்தர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னா அட்லீஸ்ட் அவங்க பாத்தீங்கன்னா அந்த உடல் சார்ந்த தேவைகளை அவங்க டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டாம் இல்லையா? நம்மளுக்கு முதல்ல நமக்கு என்ன, இப்ப ஒருத்தவங்களுக்கு முதல் தேவை என்ன அப்படின்னாக்கா இந்த உடல் சார்ந்த தேவைகள். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இதெல்லாம் உடல் சார்ந்த தேவைகள் இல்லையா? அதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த நிலை நம்ம இந்த புலன்களோட தலமோ அல்லது மனதின் தலமோ அடுத்து ஆத்ம தலம் அப்படி நம்ம உயர்ந்த நிலைகளுக்கு போட முடியும். அதனால எங்க அந்த பெரும் செல்வந்தர்களின் குடும்பத்தில் பிறக்கும் போது அட்லீஸ்ட் உடல் சார்ந்த தேவைகள் அவங்க ஆல்ரெடி பூர்த்தி பண்ணிருக்கிறதுனால அவங்க எங்க பக்தியை விட்டாங்களோ, அந்த யோக நிலையை விட்டாங்களோ அதுல இருந்து அவங்க தொடர முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 42வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அத வா யோகினாம் ஏவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்மயதீத்ருஷம். அல்லது நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகவாதிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இந்த நீண்ட கால பயிற்சிக்கு இப்ப நம்ம பார்த்தோம், ஒண்ணு நல்ல குடும்பத்திலோ அல்லது செல்வந்தர்களோட குடும்பத்திலோ பிறக்கின்றார்கள், பெரும் செல்வந்தரின் குடும்பத்துல. அல்லது நீண்ட காலம் யோக பயிற்சி பண்ணி அதுல வெற்றி அடையல அப்படின்னாக்கா அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குலம். அது என்ன அறிவு உயர்ந்த அறிவு எது அப்படின்னாக்கா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் அப்படின்ற தெரிஞ்சிருக்கு இல்லையா? அதுதான் உயர்ந்த அறிவு. அப்படிப்பட்ட உயர்ந்த அறிவுடைய ஆன்மீகிகளோட குடும்பத்தில் அவங்க பிறக்கின்றார்கள். ஹரே கிருஷ்ணா. சோ இப்படி இத்தகைய பிறவி நிச்சயமாக உலகில் மிக மிக அரிதானதாகும். தூய பக்தர்களால மட்டும்தான் இது அடைய முடியும் அப்படின்னு பாக்குறோம். 47வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. கடைசி ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யோகினாம் அபி சர்வேஷாம் மத் கதேனாத்ராத்மனா ஸ்ரத்வான் பஜதே யோமாம் சமே யுக்ததமோ மதா. மேலும் எல்லா ஓம் சத்சிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தியான யோக நாம ஷஷ்போத்யாய ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மேலும் எல்லா யோகிகளுக்கும் மத்தியில் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரையும் விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண பிரபு. தேங்க்யூ பிரபு. ஆனா இவ்வளவு கதைகளும் சொல்லிட்டு பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படின்றத இங்க சொல்றாரு. எப்படி இந்த மாதிரி எல்லா யோகிகளுக்கும் மத்தியில எப்போதும் ஒரு பெருத்த நம்பிக்கையோட பகவான் தான் அப்படின்ற அந்த பெருத்த நம்பிக்கையோட எப்போதும் எண்ணில் நிலைத்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை மட்டுமே நினைத்து தன்னுள் என்னை எண்ணி அதாவது நான் பகவானுடைய சேவகன் அப்படின்றத உணர்ந்து
எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு பகவானுக்கும் பகவானுடைய பக்தனுக்கும் அன்பு தொண்டு புரிகின்றார்களே, அவர்கள்தான் யோகத்தில் மிகவும் நெருங்கியவர்கள். இந்த அஷ்டாங்க யோகத்தை காட்டிலும் அஷ்டாங்க யோகம் சிறந்ததா அல்லது பக்தி யோகம் எளிதானதா? யார் சொல்றீங்க? இந்த 2 யோக நிலையில எந்த யோக நிலை ஈஸியானது? ஹரே கிருஷ்ணா. பக்தி யோகம். பக்தி யோகம். ஏன்னா அது நம்ம பகவானுடைய திருநாமத்தை சொல்லும் போதே அது மற்ற நிலைகளுக்கு நம்ம கொண்டு செல்லும். அஷ்டாங்க யோகத்துல இதெல்லாம் அதுவும் இந்த கலியுகத்துல சாத்தியமா இதெல்லாம்? யம, நியம, ஆசனா, தியான நிலை இதெல்லாம் கலியுகத்துல சாத்தியமே அல்ல. அதனால கலியுக தர்மம் நமக்கு கொடுக்கப்பட்டது என்னன்னா நாம யஜ்ஞம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ பகவான் நமக்கு பாத்தீங்கன்னா இந்த அவருடைய நாமத்திற்கும் பகவானுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அப்படி எப்போதும் பகவானுக்கு தொண்டு செய்து அவரே எனக்கு கதி அப்படின்னுட்டு அவர் மேல முழுமையாக நம்பிக்கை வைத்து அவருடைய சேவகன் நான் அப்படின்றத புரிந்து கொண்டு அவருக்கும் அவருடைய பக்தர்களுக்கும் தொண்டு புரிந்து கொண்டு இருக்கக்கூடியவன் சிறந்த யோகி அப்படின்றார் இங்க. அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவன். அதனாலதான் பாத்தீங்கன்னா கோபியர்கள் எப்போதும் பகவானுடைய நம்மெல்லாம் எப்பவாவதுதான் பகவானை ஆஹ் ஆஹ் நினைக்கிறோம் இல்லையா? பகவானே அப்படின்னு போயிட்டு அவங்களை எப்பயாவது நினைக்கிறோம். ஆனா கோபியர்கள் எப்ப இந்த கிருஷ்ணனை மறக்கிறது அப்படின்னு யோசிப்பாங்களாம். அது மட்டும் இல்ல, பிரம்மதேவரை திட்டுவாங்களாம். இந்த பிரம்மதேவருக்கு கொஞ்சம் கூட இதே இல்ல. எப்படி எதற்காக இந்த கண் இமைய வச்சிருக்காரு? அந்த கண் இமை மூடுதல்ல அந்த நேரம் கூட அவங்களால பொறுக்க முடியலையா? எப்போதும் பகவானை பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலை அவங்களுக்கு. என்ன செய்தாலும் அது இந்த கிருஷ்ணனுக்காக நான் பண்றேன் அப்படின்றது அவங்க நிலைத்து இருக்கின்றார்கள். ஒரு சின்ன கதையோட நம்மளோட இந்த இன்னையோட செஷன் நம்ம முடிக்கலாம். சோ ஒரு தடவை என்னாச்சு, கிருஷ்ணரோட ஃப்ரெண்ட்ஸும், அவர் எப்பவுமே நண்பர்களோட தானே இருப்பார், மகிழ்ச்சியாக இருப்பார் எப்பவுமே அந்த ஆனந்தத்துல நிலைத்து இருப்பார் அவர் இல்லையா? அவரோட நண்பரோட என்ன பண்றாங்க, இந்த இந்த பிருந்தாவனத்துல இருக்க எல்லா கோபியர்கள்கிட்டையும் நம்ம வெண்ணையை திருடியாச்சு. ஆனா ஒரு கோபிகிட்ட மட்டும் நம்ம இன்னும் திருட முடியல. நம்ம நாளைக்கு காலையில அவகிட்டதான் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பிளான் பண்ணியாச்சு. அப்ப ஒரு தடவை என்ன ஆச்சு, அந்த அந்த கோபி அது போல, ஏன்னா அதிகாலையிலேயே அவங்க போயிடுறாங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்க, அங்க ஒரு ஒரு குறுகிய சந்து பாதை இருக்கு, அங்க போய் கிருஷ்ணர் மறைச்சிடுறாரு அந்த அம்மாவோட வழியை. அப்ப அந்த கோபி சொல்றாங்க, இன்னைக்கு கிருஷ்ணா உனக்கும் உன் நண்பர்களுக்கும் வேற யாரும் கிடைக்கலையா, நான் தான் கிடைச்சனா அப்படின்னு. உடனே அதெல்லாம் இருக்கட்டும், நீ எனக்கு வெண்ணெய் கொடு அப்படிங்கிறாரு. அப்ப அவங்க சொல்றாங்க, நான் கேள்விப்பட்டேன் நீ ரொம்ப அழகா டான்ஸ் ஆடுவேன், எனக்காக ஒரு டான்ஸ் ஆடு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவரும் என்ன பண்றாரு, அவங்க இருக்கிறதே சின்ன இடம், சரி கோபி சொல்லிட்டாலேன்னு சொல்லிட்டு கோபிக்காக என்ன பண்றாரு, அப்படி அந்த ஸ்டெப் போடுறதுக்காக சரி வெண்ணெய்த்தா அப்படின்னு கை நீட்டுறாரு. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா கொஞ்சமா வெண்ணெய் கொடுக்குறாங்க. அப்ப சொல்றாரு, நான் உன்னை டான்ஸ் ஆட சொன்னா நீ ஒரு சின்ன ஸ்டெப் தான் போடுறேன்னா, இல்ல நீ இன்னும் எனக்கு கொஞ்சம் நிறைய வெண்ணெய் தான்ட்டு. ஆனா கோபி அவங்க கிட்ட வெண்ணெய் கொடுக்காம அவங்க விளையாடுறாங்க. அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாரு, ஒரு கால் முன்ன வச்சு ஒரு கால் பின்ன வச்சு அந்த ஆஹ் வெண்ணத்தா அப்படின்ற அந்த ஸ்டெப்போட நிக்கிறாரு. அதுலயே அந்த கோபி லயித்து விடுகின்றார்கள். அது அப்படியே அந்த ஸ்மரணத்திலேயே அவங்க என்ன பண்றாங்க, கிருஷ்ணா எனக்கு இந்த ரூபம் போதும் அப்படின்னுட்டு அவங்க எவ்வளவு தூரம் கிருஷ்ணனுடைய நினைவுல மூழ்கி இருந்தாங்க அப்படின்னாக்கா, அவங்க அந்த தலையில அந்த வெண்ணெய் பானை எடுத்துட்டு போகும்போது, தயிர் இதை எடுத்துட்டு போகும்போது அவங்க சொல்றாங்க, வெண்ணெய் வாங்கலையோ தயிர் வாங்கலையோன்னு சொல்றதுக்கு பதிலாக கிருஷ்ணனை வாங்கலையோ யசோத நந்தனை வாங்கலையோ வசுதேவ நந்தனை வாங்கலையோ அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணனோட நாமத்தையே சொல்லிட்டு போறாங்களாம். அப்ப அங்க இருந்த ஒரு மூத்த கோபி சொல்றாங்க, இவளுக்கு என்ன ஆச்சு, பித்து எதுவும் பிடிச்சிருச்சா அப்படின்னுட்டு. அப்ப கூப்பிட்டு சொல்றாங்க, என்ன சொல்றேன்னு உனக்கு புரியுதா, நீ தயிரும் வெண்ணையும் எடுத்துட்டு வந்துட்டு என்னமோ உளறியன்ட்டு. அப்பதான் அவங்க திருப்பி அதையே சொல்றாங்க, யசோத நந்தனை வாங்கினலையோ கோபி நந்தனை வாங்கினலையோ கிருஷ்ணனை வாங்கலையோன்ட்டு. அப்ப நீ திருப்பி திருப்பி உளறியேன்னு, வேணும்னா உனக்கு சந்தேகமா இருந்தா எடுத்து பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடை தலையில இருந்த கூடை எடுத்து வைக்கிறாங்க. அப்ப கிருஷ்ணனுக்கு அங்க உணர்வு வருது, ஆஹா
இப்போ இவ வந்து முழுமையா பகவான் கிருஷ்ணர்ல லயித்தாச்சு. அந்த பானையில கிருஷ்ணரோட முகம் இல்ல, கிருஷ்ணர் இல்ல அப்படின்னாக்கா அந்த கோபி வந்து உண்மையாவே பித்து பிடிச்சவங்களா நினைச்சுக்குவாங்களே எல்லாரும் சொல்லிட்டு கிருஷ்ணர் பக்தவச்சலன் இல்லையா, பக்தர்களுக்காக அவ்வளவு பெரிய நரசிம்மர். ஆனா அந்த தூண்ல இருந்து வெளிவராரு. எதற்காக? தன்னுடைய பக்தன் சொன்னான்ற ஒரே காரணத்திற்காக. என் பகவான் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்னு சொல்லியாச்சு. எங்க தூண்ல இருக்காரா பாருன்னா எப்படி அந்த தூண்ல இருந்து அவ்வளவு பெரிய ரூபம் வந்து நரசிம்மர் வெளியில வர்றாரு. அது போல இங்க வந்து அந்த கோபி என்ன பண்றா, ஒரு பானையை திறக்கிறா. திறந்த உடனே அதுல கிருஷ்ணரா மேல பார்த்து சிரிக்கிறார். அவங்களுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. உடனே அடுத்த பானையை திறக்கிறா. அங்கேயும் அவர் பார்த்துட்டு இருக்கார். அப்ப பகவான் பக்தவச்சலன் அந்த அந்த கோபி என்ன நினைச்சாலும் என்ன சொன்னாலும் அதை ஆஹ் அப்படியே வந்து ஆஹ் உண்மையாக்கிட்டார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். சோ பகவான் என்ன சொல்றாருனாக்கா, அவரிடத்தில் நாம் வந்து அந்த அன்போட நம்ம எப்பவும் இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சோ அப்படி அந்த அந்த அவருடைய உணர்விலேயே இருக்காங்க இல்லையா, அந்த பக்தர்கள் தான் வந்து யோகத்திலேயே மிக சிறந்த உயர்ந்த யோகிகள் அப்படின்றத சொல்றார். அப்படிப்பட்டவர்கள் மத்தவங்களை விட எனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். அதனாலதான் இந்த உயர்ந்த பக்தர்கள் யாரு அப்படின்னாக்கா ஸ்ரீமதி ராதாராணி அம்மாவும் கோபியர்களும். ஏன்னா அவங்களுடைய உணர்வு முழுவதுமாக கிருஷ்ணமயமாக இருந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்ததே ஏவ ச. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, முடிங்க மாதாஜி, சொல்றேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அனைத்து யோகங்கள்ல பக்தி யோகம் தான் சிறந்தது அப்படின்றத பாக்குறோம். எல்லா யோகத்தோட இலக்கும் வந்து பக்தி யோகம். இதுவரைக்கும் நம்ம கர்ம யோகம் பார்த்தோம், ஞான யோகம் பார்த்தோம், அஷ்டாங்க யோகம் பார்த்தோம். ஆனா இந்த நிலைகள் எல்லாம் உயர்ந்த நிலை எது அப்படின்னாக்கா இந்த பக்தி யோகம். நமக்கு 4 யுகங்கள் இருக்கு அப்படின்னு பார்ப்போம். அதுல வந்து 4 சத்துர்னாக்க 4 யுகம், சத்துர் யுகம். அந்த சத்துர் யுகத்துல வந்து சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம். சத்தியுகத்துல நமக்கு வாழ்நாள் ஆயுட்காலம் அதிகமாக இருந்தது. அதனால அந்த யுகத்தோட யுக தர்மம் என்ன அப்படின்னாக்கா பகவான் விஷ்ணுவை நினைத்து தியானம் செய்து நம்மளுடைய வாழ்வை வந்து முன்னோக்கி எடுத்து செல்றது அப்படின்னு பாக்குறோம். அடுத்தது திரேதாயுகம். திரேதாயுகத்துல வந்து பாத்தீங்கன்னா விலை உயர்ந்த யாகங்களை செய்வது. இப்ப இருக்கக்கூடியதுல எத்தனை கலப்படம், அந்த நெய் இதுல இருந்து எல்லாமே. சோ அந்த யக்ஞத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் விலை உயர்ந்ததாக இருந்தது. சோ நிறைய புனித யக்ஞங்களை செய்தார்கள் அப்படின்னு பார்க்க. துவாபர யுகத்தோட யுக தர்மம் என்ன அப்படின்னாக்கா விரிவான கோவில் வழிபாடு அல்லது அர்ச்ச விக்கிரக வழிபாடு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஆனா இப்ப வந்து நமக்கு வந்து அப்படிப்பட்ட பிராமணர்களும் இல்ல, அவ்வளவு செல்வங்களும் இல்ல. அதனால கலியுகத்தோட உயர்ந்த தர்மம் என்ன அப்படின்னாக்கா பகவானின் திருநாமங்களை உச்சாடனம் செய்வது. அதை எடுத்து சொல்றதுக்காக தான் நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு, சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே சைத்தன்ய மகாபிரபுவோட ரூபத்துல வந்தார் அப்படின்னு பார்க்கலாம். சோ இறைவனோட பெயர்களை உச்சரிக்கணும். சோ அனைவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 நிமிடம் ஆகும் ஒரு ரவுண்ட் பண்றதுக்கு. நீங்க உங்களுடைய பிரம்ம முகூர்த்தத்துல பண்றது மிகவும் உத்தமமான ஒன்று. ஏன்னா காலையில நம்ம வந்து சத்துவ குணத்துல இருக்கோம். அதனால நீங்க காலையிலேயே நீங்க வந்து இந்த பகவானோட திருநாமத்தை உச்சாடனம் பண்ண வந்து ஒரு 7 நிமிடங்கள் ஒதுக்கலாம். தினமும் ஒரு ரவுண்ட்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். சோ ஒரு ஒரு வாரம் அதிகமாச்சு அப்படின்னாக்கா 2 ரவுண்ட். ஆனா எப்பவும் அதை குறைக்காதீங்க. அதுல அப்படியே வந்து முன்னோக்கி செல்லணும் அப்படின்றத பார்க்கணும். சோ ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே நாம ஹரே ராம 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 ஹரே. பகவானுடைய உச்சாடனம், நாம உச்சாடனம் வந்து நமக்கு இந்த கலியுகத்தோட தர்மம் என்று சொல்லப்பட்டிருக்கு. கலியுகங்கள்ல நிறைய கலங்கங்கள் இருந்தாலுமே கூட இதுல இருந்து நம்ம வெளிவரக்கூடிய ஒரே மந்திரம் வந்து பகவானுடைய மகா மந்திரம் பார்க்கிறோம். இப்ப இந்த யோகிகளும் பகவானை அடைகின்றார்கள், பக்தர்களும் பகவான் அடைகிறாங்க. ஆனா பக்தர்கள் எப்படி வந்து இந்த பட்டன் அழுத்தின உடனே சுகமா நம்ம மேல போயிடுறோம். ஆனா இந்த யோகிகளோட நிலையை பாருங்க. அந்த புயல், மழை, காற்று, அக்னி எல்லாத்துலயும் அவங்களுடைய எந்த ஒரு ஆடைகளும் இது இல்லாம பகவான் இல்ல. ரொம்ப கடினமான ஒன்று இல்லையா இந்த அஷ்டாங்க யோகம் பயில்வது எல்லாம். சோ அவங்களும் வந்து பகவான் அடையறாங்க. ஆனா அது எப்படி அப்படின்னாக்கா எப்படி இந்த மாடிப்படிகளை வந்து கிராஸ் பண்ணி போறது மாதிரி. ஆனா பக்தர்கள் வந்து லிப்ட்ல போறது மாதிரி. நமக்கு என்ன கஷ்டம், பகவானுடைய எத்தனையோ விஷயங்களுக்கு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றோம் இல்லையா. சோ அவருடைய திருநாமங்களை உச்சாடனம் பண்றதுக்கு ஒரு 7 நிமிடங்கள் தான் ஆகும். அதை நம்ம பண்ணி பக்தர்களோட சங்கத்துல பகவத்கீதை பாகவதம் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஒரு
பேப்பர் பக்கம் படித்தாலும் கூட போதும். அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து ஆன்மீகத்துல முன்னேற ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? சோ அப்படி செய்வது பகவானை மிக விரைவில் நாம் அடைய முடியும். சோ அந்த நாம ஜபம் என்பது மிக முக்கியமான ஒன்று. சோ இது ஏன் நம்மளுடைய வேத குறிப்புகள் அனைத்திலையும் வந்து நாம ஜபத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய கிருஷ்ண யஜுர்வேதத்துல வந்து பாத்தீங்கன்னா கலி சந்தான உபனிஷத் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னாக்கா, இதி ஷோடசகம் நாம் நாம் கலி கல்மஷ நாசனம் நத பரதரோ உபாயக சர்வ வேதேஷி திருஷ்யத்தே. இதி ஷோடசகம் நாம் நாம் கலி கல்மஷ நாசனம் நத பரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யத்தே. அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த கலியுகத்திற்கு உயர்ந்தது வேறு ஒன்றுமில்லை அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. சைத்தன்ய சரிதாமிரதத்தோட ஆதி லீலை 17.21 என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, ஹரே நாம ஹரே நாம ஹரே நாம இவ கேவலம் கலௌ நாஸ்தியேவ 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 கது அந்யதா. சண்டை மற்றும் பாசாங்கத்தனம் நிறைந்த இந்த கலியுகத்தோட ஒரே விடுதலை என்ன அப்படின்னாக்கா, பகவானுடைய பரிசுத்த நாமங்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, ஸ்ரீமத் பாகவதம் 12வது காண்டம் 3வது அத்தியாயம் 56வது பதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, கலேதோஷ நிதேராஜன் அஸ்தி ஹயகோ மகான் குணக கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் விரஜேத். என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த கலியுகத்தை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கின்றது. என்ன அப்படின்னாக்கா, வெறுமனே பகவானுடைய திருநாமத்தை உச்சரிப்பதன் மூலமாக இந்த ஜட அடிமைத்தனத்திலிருந்து மீண்டும் மீண்டும் நான் பிறந்தே திருவேன்ற அந்த சம்சார சக்கரத்திலிருந்து விடுபட்டு பகவானுடைய அந்த ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம் அப்படின்றது ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் நிறைய பகவானுடைய அந்த நாம இதுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. பகவானே சொல்றார் 10வது அத்தியாயத்தில் 25வது ஸ்லோகத்துல, யக்ஞானாம் ஜப யக்னோஸ்மி. கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யக்ஞமாவேன். யக்ஞம் பண்றதற்கு வந்து எவ்வளவு பொருள் தேவைப்படுகின்றது, எவ்வளவு உயர்ந்த இது தேவைப்படுகின்றது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதருடைய கருணையினால நமக்கு அந்த மகாமந்திரம் கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால அதை வந்து சரியாக நாம் வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்மளுடைய சைத்தன்ய சரிதாமிரதம் அந்திய லீலா 20.14 என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நாம் நாமகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரார்பிதா நியமிதே ஸ்மரணேன கால ஏதாத்ருஷி தவ கிருபா பகவான் மமாப்தி துர்தைவம் வித்ருஷம் மிக ஜானி நானுராக. உங்களுடைய உயர்ந்த ஆளுமை, உங்களுடைய சக்தியை எல்லாம் உங்களுடைய பெயர்ல வந்து நீங்க ஈட்டி இருக்கின்றீர்கள். கிருஷ்ணா, கோவிந்தா என்ற பல பெயர்கள் உள்ளன. உங்களுடைய சக்தியை எல்லாம் நீங்கள் இந்த பெயர்களில் வந்து முதலீடு செய்து வச்சிருக்கீங்க. அதனால இந்த நாம ஜபம் செய்வதற்கு எந்த விதமான கடினமான அல்லது வேகமான விதிகள் எதுவும் இல்லை அப்படின்றத வந்து நம்மளுடைய சைத்தன்ய சரிதாமிரதம் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வந்து பகவானுடைய திருநாமத்தை உச்சாடனம் செய்து மென்மேலும் ஆன்மீகத்தில் உயர தரணும் அப்படின்ட்டு பகவானுடைய திருப்பாதத்துல நம்ம வேண்டுதல் வைத்துக் கொள்வோம். சோ இன்னைக்கு நாம பார்த்தது 6வது அத்தியாயம் அஷ்டாங்க யோகம் என்பது இதனுடைய தலைப்பு. அஷ்ட அப்படின்னாக்க 8 விதமான நிலைகள். யம, நியம, ஆசன, பிராணயாம, பிரத்யாகார தாரணம், பிரத்யாகாரா, தியானம், சமாதி, இந்த 8 நிலைகள் இருக்கு. அந்த 8 நிலைகள் நம்ம செய்வதற்கும் வந்து பாத்தீங்கன்னா மனதை வந்து கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். புலன்களை தனிமையான இடத்துல இருக்கும்போது புலன்களை நம்ம வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வந்துடலாம். புலன்களை கட்டுப்படுத்தும் போது மனதும் நிலைப்படுத்த வேண்டும். மனதை நாம் கட்டுப்படுத்தினால் அது நமக்கு நண்பன், மனது நம்மை கட்டுப்படுத்தினால் அது நமக்கு விரோதி அப்படின்னு பாக்குறோம். சோ இந்த நிலைகள்ல வந்து உயரணும் அப்படின்னு சொல்லும் போது அர்ஜுனன் கேட்கிறார், மனதை கட்டுப்படுத்துவது மிகவும் கடினமாக தோன்றுகின்றது, கூட ஒரு குடுவையில் அடைத்தலாம் போல அப்படின் போது கிருஷ்ணன் சொல்றார், உண்மை. ஆனால் இது வந்து பயிற்சி செய்வதன் மூலமாகவும் பற்றின்றி நம்மளுடைய கடமைகளை செய்வதன் மூலமாகவும் மனதை வந்து கட்டுப்படுத்த முடியும்னு சொல்றார். அர்ஜுனன் மீண்டும் கேள்விகளை கேட்கின்றார். தோல்வியுற்ற யோகியோட நிலை என்னவாகும் அப்படின்ட்டு. அப்ப பகவான் கிருஷ்ணன் சொல்றார், அவர்கள் வந்து உயர்ந்த குடும்பங்களில் பிறக்கின்றார்கள் அல்லது பெரும் செல்வந்தரோட குடும்பத்துல பிறக்கிறாங்க அப்படின்றார். இல்ல இன்னும்
அதிகமான சாதனம் செய்து அவங்க வந்து தோல்வி அடைந்தாங்கன்னா அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னாக்கா உயர்ந்த ஆன்மீக குடும்பத்தில் பிறக்கின்றார்கள் அப்படிங்கிறாரு அர்ஜுனன். ஆனா இந்த எல்லா விதமான யோகங்களை காட்டிலும் மிக உயர்ந்த யோகம் பக்தி யோகம் தான் அப்படின்றத சொல்றார். சோ பக்தி யோகம்னா பகவானை வந்து உள்ளபடியாக புரிந்து அவரில் லயித்து தன்னுள் பகவானை வந்து உண்மையாக உணர்ந்து பக்தி தொண்டு செய்பவர்கள் வந்து சிறந்த யோகிகள், அவர்கள் எனக்கு மிகவும் நெருங்கியவர்கள் அப்படின்றத பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம். வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துபேவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி. நாளைக்கு இருந்து வந்து பக்தி யோகா ஆரம்பிப்பாங்க மாதாஜி. ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாரும் கட்டாயம் கலந்துக்கங்க.